Hello friends, welcome to Chellama's Natural Medicines. வாங்க இன்னைக்கு சளி காய்ச்சல் இருமல் தலைவலி போக்குற ஒரு அருமையான ஒரு அருமருந்து ஒரு கஷாயத்தை நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்க. இங்க பாருங்க, வெத்தலை, ஒரு கைப்பிடி அளவு துளசி, இங்க பாருங்க இந்த அளவுக்கு இஞ்சி எடுத்து வச்சிருக்கேன், சீரகம், மிளகு, வெல்லம், அப்புறம் மஞ்சத்தூளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உலகம் முழுக்க கொரோனா வைரஸால் எல்லாருமே பாதிக்கப்பட்டுருக்கோம். இந்தியாவில் இப்போ ரொம்ப பரவிக்கிட்டே இருக்குங்க. நிறையா பேர் இறந்துக்கிட்டும் இருக்காங்க. இதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா கைகளை நம்ம நல்லா கழுவணும். அதுவும் இல்லாமல் இதோட சிம்டம்ஸ் என்னென்னா சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி, தொண்டை கரகரப்பு. நோய் எதிர்ப்பு சத்து இல்லாதவங்களுக்கு தான் இது ரொம்ப சீக்கிரம் பரவுதாங்களா. சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு இது ரொம்ப பரவுது. இப்போ நம்ம இந்த கஷாயத்தை குடிக்கிறதுனால ஒரு ப்ரிவென்ஷனாக, இது ப்ரிகாஷனல் மெஷர்ஸாக நம்ம எடுத்துக்கலாம். வாங்க இப்போ கஷாயம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், 2 வெத்தலையை கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த காம்பை எடுத்துகிட்டு இப்படி இது கிள்ளி பீஸாக இப்போ நம்ம இந்த பாத்திரத்தில் போட்டுடலாங்க. இதில் நம்ம 2 டம்ளர் தண்ணியை சேர்த்துடலாம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிடலாங்க. இதை கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிக்கிறதுக்குள்ளார நம்ம இது ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த இஞ்சி எடுத்து இந்த உரலில் தட்டி வச்சிடலாங்க. இந்த தட்டின இஞ்சியை நம்ம இந்த தண்ணியில் சேர்த்துடலாங்க. இந்த துளசி கைப்பிடி அளவு துளசி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதையும் நம்ம இதோட அந்த தண்ணியில் இப்போது 2 ஸ்பூன் சீரகமும் இதோட சேர்த்துடலாங்க. இப்போது 2 ஸ்பூன் மிளகை நம்ம இந்த உரல்லையே இடிச்சிடலாம், 1-2. இப்போ இந்த இடித்து வச்சுருக்கிற மிளகை வந்து நம்ம இப்போ இதில் சேர்த்துடலாம். இப்போது 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம எடுத்துருக்க 2 ஸ்பூன் வெல்லத்தை இதில் சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டுங்க. கொதித்து 1.5 டம்ளர் ஆகிற வரைக்கும் நம்ம இதை கொதிக்க விடலாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ வெத்தலைங்கிறது நம்ம வந்து இது நல்ல டைஜஷனுக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த வெத்தலை, துளசி, சீரகம், மிளகு, இஞ்சி எல்லாமே இதில் நம்ம போட்டு பாருங்கள். இப்போ இது எல்லாமே நம்ம சேர்த்து கொதிக்க வச்சிட்ருக்கோங்க. இது மஞ்சத்தூள் வந்து ஆன்டிபயோட்டிக்குங்க. வெல்லம் ஏன் சேர்க்குறோன்னா இது கொஞ்சம் காட்டமாக இருக்குங்க. இதுதான் ரொம்ப நல்லது வந்து உடம்புக்கு, தொண்டைக்கு ரொம்ப நல்லது, சளியை சீக்கிரம் போக்கும். இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம கொடுத்தோம்னா அது கொஞ்சம் எரிச்சலாக இருக்கும் அவங்களுக்கு வாயில் ஊற்றும் போது. ஸோ அதுக்காக நம்ம வெல்லம் சேர்த்துட்டோம். அப்போ வந்து இது ரொம்ப நல்லா இருக்குங்க அவங்களுக்கு குடிக்கும்போது. இப்போ வெத்தலை வந்து இது எல்லாமே வந்து கேன்சரை போக்கக்கூடிய சக்தியும் இதில் இருக்குங்க. அதனால் இது வந்து எல்லாருமே வச்சு குடிக்கிறது ரொம்ப நல்லதுங்க உடம்பு. இப்போ கஷாயம் ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம இது 1 டம்ளரில் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது பாருங்கள், இப்போ கஷாயம் ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு இதமான சூட்டில் நம்ம இதை வந்து குடிக்கலாங்க. இது எல்லாருமே வந்து பயன்படுத்துங்க. கண்டிப்பாக இந்த கஷாயத்தை எல்லாரும் வச்சு குடிங்க. கண்டிப்பாக இது வந்து சளி, காய்ச்சல், உடம்பு வலி, தலைவலி எல்லாமே குணப்படுத்துங்க.
ஸோ எல்லாருமே இதை வந்து யூஸ் பண்ணுங்கள். இந்த கஷாயத்தை வச்சு குடிங்க. எல்லா வைரஸாலையும் நம்மளை எப்படி பாதுகாக்கிறதுன்னு வந்து இந்த மாதிரி கஷாயத்தை வச்சு நம்ம குடித்து நலமாக வாழலாங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், இது செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் குடிச்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.